தூக்கிட்டு மொத்தமாக தூக்கணுமா? வறுமை இது வரேன் ரைட்டு ரைட்டு ஃபேன் தரா முட்டி சரி சரி நம்பர் சாப்பிடுமா என்ன சாப்பாடு அரவா காசு அதை குடிச்சு பேசினா தான் ஈஸியாக இருக்கும். நல்லது வச்சுட்டு எவ்வளோ வேணும் அதை வச்சு ட்ரை பண்ணிக்கங்க. ஃபுல் டைட் பண்ணிடுங்க. வீல் போல இந்த ஓட்டை தான் இது போல அதனால வச்சு ஊற்றணும் கீழே ஆன் பண்ணிக்கணும் லைட்டாக ஏற்றிக்கணும்